வணக்கம். மக்கள் குரல் செய்திகளுக்காக பழனிக்குமார். தலைப்புச் செய்திகள். நவராத்திரி கொலு பொம்மை விற்பனை ஈரோட்டில் அமோகம். இணையதள விளையாட்டுகளை தடை செய்வது கடினம். காட்பாடி விழிப்புணர்வு முகாமில் தகவல். சாம்பல் செங்கற்களுக்கு ஜிஎஸ்டி வரி. 50 லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. விரிவான செய்திகள். ப்ளூ வேல் போன்ற விளையாட்டுகளை தடை செய்வது மிகவும் கடினம் என்று காட்பாடியில் நடந்த இணையதள குற்றம் குறித்த விழிப்புணர்வு முகாமில் தெரிவிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள அரசு சட்டக்கல்லூரியில் இணையதள குற்றம் குறித்து சட்ட விழிப்புணர்வு முகாம் மக்கள் நீதிமன்ற நீதிபதி சித்தார்த்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரசு வழக்கறிஞர் பாலச்சந்தர் உள்ளிட்ட திரளான மாணவ மாணவிகளும் வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டனர். இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளராக டெல்லியில் உள்ள தேசிய இணையதள குற்றம் தடுப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு இயக்குனர் அமர் பிரசாத் கலந்து கொண்டு மாணவர்களிடையே பேசுகையில், இன்றைய இளைய தலைமுறையினர் ப்ளூ வேல் என்ற கேம் விளையாடி தற்கொலை செய்து கொள்கின்றனர். அது தற்கொலை அல்ல, அதுவும் கொலைதான். அது ஒரு இணையதள குற்றமாகும். ப்ளூ வேல் விளையாட்டை முழுவதும் தடை செய்வது என்பது மிகவும் கடினம். சில குற்ற பின்னணி உள்ள இணையதளங்களை முடக்கி அதன் உரிமையாளர்களை கைது செய்ய முயன்ற போது அது பொய்யாக நீதிமன்றத்தின் முகவரியிலும் நீதிபதியின் பெயரிலும் பதிவு செய்யப்பட்டிருந்தது அதிர்ச்சி அளித்தது. இதனால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை என்று கூறினார். திருவள்ளுவர் பல்கலைக்கழக சர்வதேச பல்லுயிர் பாதுகாப்பு கருத்தரங்கில் பல்லுயிர் பாதுகாப்பு குறித்து விளக்கி 2வது நாளாக மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வேலூர் மாவட்டம் சேர்க்காட்டில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் காடுகள் மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு குறித்து 2வது நாளாக சர்வதேச கருத்தரங்கு திருவள்ளுவர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கடற்கரை முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பு செயலாளர் சிவசந்திரபோஸ் உள்ளிட்ட திரளான பேராசிரியர்களும் துறை தலைவர்களும் கலந்து கொண்டனர். இக்கருத்தரங்கில் அண்ணாமலை பல்கலைக்கழக பல்லுயிர் துறையின் முன்னாள் இயக்குனர் முனைவர் கதிரேசன் கலந்து கொண்டு பல்லுயிர்களால் ஏற்படும் பயன்கள், பல்லுயிர் தாவரங்களின் பயன்பாடுகள், பாதிப்புகள் மற்றும் இன்றைய காலத்தில் பல்லுயிர்களை அழிவிலிருந்து காப்பது குறித்தும் மாணவர்களுக்கு விளக்கி கூறினார். இதில் திரளான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஈரோட்டில் நவராத்திரி விழாவையொட்டி கொலு பொம்மைகள் விற்பனை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. புரட்டாசி மாதம் அமாவாசை அடுத்த நாளை நவராத்திரி விழாவாக அனைவரும் கொண்டாடுகிறார்கள். புரட்டாசி மாதத்தின் வளர்பிறையில் பிரதமை திதியில் ஆரம்பித்து 9 திதியுடன் 10வது திதியான தசமி திதியுடன் நவராத்திரி நிறைவு பெறுகிறது. இந்த 9 நாட்களுடன் ஒரு நாளை கூடுதலாக சேர்த்து தசராவாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் சிறப்பு அம்சம் கொலு வைப்பதாகும். ஐம்பூதங்களில் ஒன்றான மண்ணினால் செய்யப்பட்ட பொம்மைகளை சக்தியின் அம்சங்களாக கருதி நவராத்திரியில் பூஜிப்பவர்களுக்கு சகல நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதற்காக கொலு பொம்மைகளை பொதுமக்கள் ஆர்வமாக வாங்கி செல்கின்றனர். தமிழகம் மட்டுமின்றி மும்பை, கொல்கத்தா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் கொலு பொம்மைகள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்துள்ளது. இதில் விதவிதமான விநாயகர் சிலைகள், துர்க்கை, சரஸ்வதி, லட்சுமி, அஷ்டலட்சுமி, தசாவதாரம் உள்ளிட்ட சிலைகள் விற்பனைக்கு வந்துள்ளது. 2 அங்குலம் முதல் 3 அடி அளவுகள் கொண்ட சிலைகளை மக்கள் விரும்பி வாங்கி செல்கின்றனர். இச்சிலைகள் 30 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். இப்படியே வா. கோவிலுக்கா? கோவிலுக்கு எப்பவுமே ட்ரெடிஷனலா வேஷ்டி கட்டிட்டு தான் வரணும். ரூம்ல ராம்ராஜ் பாக்கெட் வேஷ்டி வச்சிருக்கேன். ஆம்பளையா லட்சணமா கட்டிட்டு வாங்க. விண்மையில் தரிசனம் வேண்டுதல் நம்பசம். இங்க இது கோவில். ஓ சாரி. செல்போன வேஷ்டி பாக்கெட்ல வைங்க. வேண்டுதல மனசுல வைங்க. ராம்ராஜ் நெக்ஸ்ட் வெல்க்ரோ பாக்கெட் தோதீஸ் டெம்பிள் கலெக்ஷன்ஸ். ட்ரீம் இது எல்லார்கிட்டயும் இருக்கிற விஷயம். ட்ரீம் பிக் இது எல்லார்கிட்டயும் இருக்க வேண்டிய விஷயம். Let your dreams take flight with us. PAR Group of Institutions, Coimbatore, Tirupur. For admissions, contact 94437 52222 94437 92222. Be smart, choose smart. செய்திகள் தொடர்கின்றன. பாளையங்கோட்டையில் தொழிலாளர் துணை ஆணையாளர் அலுவலகம் முன்பு கட்டுமான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமான தொழிலாளர்களுக்கான பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரிக்கை விடுத்தனர். மணல் குவாரிகளில் மணல் கிடைக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். பென்ஷன், கல்வி, திருமண உதவி மற்றும் இயற்கை மரண உதவி ஆகியவற்றை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக வழங்க வேண்டும். கட்டுமான தொழிலாளர் நல வாரிய நிதியை வேறு துறைகளுக்கு செலவிடக்கூடாது. சிமெண்ட், ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் மீது ஜிஎஸ்டி வரியை திணிக்க கூடாது.
அனைவருக்கும் மாதா மாதம் ரூபாய் 4000 உதவித்தொகை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். சாம்பல் செங்கற்களுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பால் 50 லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தூத்துக்குடியில் அகில இந்திய சாம்பல் செங்கற்கள் கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. தூத்துக்குடியில் அகில இந்திய சாம்பல் செங்கற்கள் அமைப்பின் கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அச்சங்கத்தின் செயலாளர் சசிதர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், சாம்பல் செங்கற்களுக்கு ஜிஎஸ்டி வரி 12%, பிளாக்காக செய்யும் போது 28% அரசு விதித்திருந்தது. ஆனால் களிமண் மூலம் செய்யப்படும் செங்கலுக்கு 5% ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தொழிலில் உற்பத்தியாளர்கள் பெருகியுள்ள காரணத்தினால் உலர் சாம்பல் கிடைக்க அரசு வழிவகைகளை செய்ய வேண்டும். தங்கள் தொழில் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் வரி விலக்கு அளிக்க வேண்டும் அல்லது குறைந்தபட்சமாக 5% ஜிஎஸ்டி வரி விதிக்க வேண்டும் என்றார். சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டும் தங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்று பாபநாசம் பகுதியில் வாழும் காணி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள பாபநாசம் காரையாறு பகுதியில் மலைவாழ் மக்களான காணி இன மக்கள் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு தமிழ்நாடு பழங்குடியினர் பட்டியலில் வரிசை எண் 7இல் காணிக்காரன் பழங்குடியினர் என 2007ஆம் ஆண்டு முதல் சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ஆனால் தங்கள் பகுதி மக்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மற்றும் கல்லூரி படிப்பு வரை படித்திருந்தாலும் அரசு வேலையில் உரிய பிரதிநிதித்துவம் அளிக்கப்படுவதில்லை என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் கூறும்போது, தங்கள் பகுதியில் உள்ள மயிலார் காணி குடியிருப்பு, அகஸ்தியர் நகர் காணி குடியிருப்பு ஆகிய இடங்களில் உள்ள அங்கன்வாடி பணியாளர்கள் பணியிடத்திற்கு தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த பணியிடங்களுக்கு வேறு சாதியினருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள 2 அங்கன்வாடி பணியிடங்களுக்கும் தகுதியுள்ள பழங்குடியின விண்ணப்பதாரர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்றனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த காணி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து மனு அளித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.